எல்லாரும் ஸ்லைம் வீடியோ போட்டாங்க. நாமளும் ஒரு ஸ்லைம் வீடியோ போடலாமே நம்ம சேனலில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ணேன், ஒரு ஸ்லைம் வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்டி ஜூஸ் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதனால் எடுத்து அது கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக விம் லிக்விட் எடுத்து அதுக்கப்புறம் அதில் நல்லா கலக்கலன்னு கலக்கிட்டு ஒரு குட்டி பவுலில் போட்டு அதை நான் ஃப்ரீசரில் வச்சிட்டேன் ஒரு 1/2 hour. ஸோ 1/2 hour வச்சு எடுத்ததும் ஒரு மாதிரி கொஞ்சம் இறுகின மாதிரி இருந்துச்சு. அதில் கொஞ்சம் மைதாவை போட்டு நல்லா கலக்குன்னு கலக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை ஊற்றி நல்லா பிசைய ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் சப்பாத்தி மாவு ரேஞ்சுக்கு தான் வருது. ஆனால் சாப்பிட்றாம இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாகிடுது, எதுலேயும் ஒட்டாமல் வருது, கொஞ்சம் விளையாடுறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ இதனால தான் இதை வந்து ஸ்லைம்னு சொல்லி விளையாடிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன் இதை யூஸ் பண்ணால். இந்த ஸ்லைமை ரெடி பண்ணி எங்கள் வீட்டில் இருக்க வாண்டுகிட்ட கொடுத்து பார்த்தோம். கொடுத்ததும் அவள் விளையாட ஆரம்பிச்சிட்டா. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க வாண்டுங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்